வணக்கம் நண்பா, நான் கௌதம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது கேஎஸ்சி டெக் தமிழ். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நெட்வொர்க் கேபிள் டெஸ்ட். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரி வாங்க நம்ம நெட்வொர்க் கேபிள் டெஸ்ட் அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் பாக்ஸ் ஓபன் பண்ணோன்னே ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. நீங்க இந்த டிவைஸை ஃபர்ஸ்ட் டைம் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா இதை படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் பாக்ஸ்குள்ள பாத்தீங்கன்னா டெஸ்டர் கொடுத்துருக்காங்க, வேற எதுவும் கொடுக்கல. அங்க ஓபன் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்டர் கூட வந்து பேட்டரி இன்க்ளூட் பண்ண மாட்டாங்க, நீங்கள் தனியாக தான் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து வெளியே கடையில் பார்த்தீங்கன்னா 9 வோல்ட் பேட்டரி அவைலபிள் இருக்கும், அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. அரௌண்ட் 25 to 30 rupees வரும். வாங்கிட்டு பின்னாடி ஒரு பேட்டரி ஸ்லாட் கொடுத்துருப்பாங்க, அதை ஓப்பன் பண்ணி ஃபிக்ஸ் பண்ண உடனே இங்கே பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதை ஸ்லைட் பண்ணிங்கன்னா இங்கே க்ரீன் கலர் லைட் இண்டிகேஷன் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்டரை பொறுத்த வரைக்கும் 2 கேபிளை டெஸ்ட் பண்ண முடியும் நம்மளால. ஒன்று RJ45 நான் RJ11. RJ45 கேபிள் வந்து நம்ம நெட்வொர்க் கேபிள், அண்ட் RJ11 கேபிள் வந்து நம்மளுக்கு வந்து லேண்ட்லைன் கேபிள். வாங்க நம்ம இப்போ டெஸ்டிங்கை பார்த்துடலாம். நம்ம வந்து RJ45 கேபிளை டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 பார்ட்டில் வந்து 2 பார்ட்டையும் ரிமூவ் பண்ணிடுங்க, தனித்தனியாக ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிட்டு இப்போ வந்து நான் RJ45 கேபிள் எடுத்து டெஸ்ட் பண்ணி காட்ட போகிறேன் உங்களுக்கு. இதுதான் RJ45 கேபிள். இதில் வந்து டோட்டலாக 8 கோர்ஸ் இருக்கு. இப்போ நான் வந்து ஒரு எண்டை வந்து இந்த இதுலையும் இன்னொரு ரெண்டு வந்து இதில் இருக்க RJ45 போர்ட்லேயே கனெக்ட் பண்ணுறேன். கனெக்ட் பண்ண உடனே நீங்கள் இப்போ இங்கே ஆன் ஆஃப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லைட் இண்டிகேஷன் வந்து 1 to 8 வந்து பிளிங்க் ஆச்சுன்னா இந்த கேபிள் வந்து பக்கவான கண்டிஷனில் இருக்குது. இன்கேஸ் ஏதோ ஒரு லைட் வந்து 1 to 8 வந்து ஏதோ ஒன்று வந்து மிஸ் ஆச்சுன்னா இந்த கேபிளில் வந்து ஃபால்ட் இருக்குது. நீங்கள் திரும்பி வந்து கேபிளில் வந்து எந்த நேர் ஃபால்ட் இருக்குன்னு செக் பண்ணி அதை கட் பண்ணி திரும்பி ஜாக் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாகிடும். அவ்வளோதான் இந்த வீடியோவில். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.